ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோவில் நம்ம விலங்குடைய ஒலியை பார்த்தோம். இப்போ பறவைகளோட ஒளி மரபை பார்க்க போகிறோம். ஆந்தை எப்படி கத்தும்னா அலறும். ஆந்தை அலறும். காகம் கரையும். சேவல் கூவும். இதுவே கோழின்னா என்ன சொல்லுவாங்கன்னா, கோழி கொக்கரிக்கும். சேவல் தான் கூவும். குயில் கூவும். புறா குணுகும். மயில் அகவும். கிளி பேசும். கூகை குளரும். இதில் மயில், கூகை, அதுக்கப்புறம் புறா, இதெல்லாம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இதுலேருந்து ஒரு கொஷின் கண்டிப்பாக வரும். தேங்க்யூ ஆல்.